ஹலோ டெக்லனர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஏர்டெலோட ஹெச்டி டிடிஹெச்சோட அன்பாக்சிங் தான் பார்க்குறோம். முதல்ல பாக்ஸ் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க வந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா அதோட ரீசார்ஜ் பண்ணுறது, பேலன்ஸ் செக் பண்ணுறது, அது மாதிரி டோல் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டா ஒரு சீரியல் நம்பரோட கொடுத்துருக்காங்க. அதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபீச்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி போட்டிருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செப்பரேட்டாக இன்னொரு வீடியோ போடுறேன். இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ மட்டும் இருக்கட்டும். இப்போ தான் சீல் போட்டு வச்சுருக்காங்க. சீலை பிரித்து உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கவர் போட்டிருந்தாங்க. நான் எல்லா கவரையும் பிரித்து தூக்கி எறிஞ்சிட்டேன். பிகாஸ் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக. ஓகே, முதல்ல பார்த்தீங்கன்னா HDMI கேபிள் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு HD செட்டப் பாக்ஸ் வாங்குறதுனால HDMI கேபிள் கொடுத்துருக்காங்க. அதே மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மெயினான செட்டாப் பாக்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு டிசைனு. உங்களுக்கு நான் இதை பற்றி தனியாக சொல்கிறேன். மேலே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, பவர் ஆன் பட்டன். இந்த பார்த்தீங்கன்னா HD செட்டாப் பாக்ஸ் இருக்குது, ஏர்டெல்னு போட்டிருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் வெண்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களோட சீரியல் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆண்டனாலேருந்து கனெக்ட் பண்ணுற ஒரு பின், அப்புறம் பென்ட்ரைவ் பின் கொடுத்துருக்காங்க. அப்புறம் HDMI கேபிள், அப்புறம் வீடியோக்கு அப்புறமேட்டா நீங்கள் ஸ்பீக்கர் எது வச்சிங்கன்னா அதுக்கு வச்சிக்கலாம். அப்புறம் பவர் கேபிளும் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏர் வெண்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சுற்றி இதில் பார்த்தீங்கன்னா ஏர் வெண்ட்டாக தான் இருக்குது. ஓகே, வேறு என்ன இருக்குது அப்படின்னா உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. பவர் அடாப்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 வாட்ஸ்க்கான பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டாப் பாக்ஸை பவர் அப் பண்ணுறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அந்த பவர் அடாப்டரோட பின் இப்படி தான் இருக்கும் ரவுண்டாக. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இதை பற்றி நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். முதல்ல இப்போ ஃபிட் பண்ணிக்கலாம். HDMI கேபிள் எடுத்து இங்கே சொருவிட்டு உங்கள் டிவியில் இருக்க HDMI கேபிளோட சொரிக்கும். அதே மாதிரி அதில் அவங்க ஆண்டனாலேருந்து கொடுத்துருக்க பின்னையும் எடுத்து உங்களோட செட்டப் பாக்ஸில் சொரிக்கணும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ரிமோட் உங்களை பார்த்தாலே தெரியும், ரொம்ப பெருசாக கொச்சான்னு இருக்குது. இப்போ வர ஆண்ட்ராய்ட் டிவி ரிமோட்லாம் ஒன்றுமே இருக்காது, க்ளீனாக இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பட்டன்ஸ் 1 to 3 அது மாதிரி எல்லாத்துக்கும் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டிசைன் கூட ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் சேனல் சேஞ்ச் பண்ணும்போது எல்லாத்துக்கும் அந்த பட்டன்ஸ்க்கு கிளிக் பண்ணும்போதும் உங்களுக்கு மேலே LED லைட் ஒன்று எரியுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 AAA பேட்டரி போடுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிவியில் இருக்க குவாலிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு இதை மாற்றி தனியாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எனக்கு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வித்தின் 2 daysக்குள்ளே, அதாவது 48 ஹவர்ஸ்க்குள்ளே ஃபிட் பண்ணிவிடுவேன்னாங்க. நான் காலையில் ஆர்டர் பண்ணேன். பார்த்தீங்கன்னா எனக்கு ஈவினிங்கே வந்து செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் டேவே எனக்கு சேனலும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் ஆஃப்லைனில் கூட போய் ஆர்டர் பண்ணுறதா இருந்தால், பட் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது ரொம்பவே சீக்கிரமானது. நான் காலையில் ஒரு 10 o'clock ஆர்டர் பண்ணேன். ஈவினிங் ஒரு 6 o'clockலாம் அவங்க ஃபோன் பண்ணிட்டு உங்கள் வீடு எங்கே இருக்குது, நாங்கள் கரெக்டாக வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட ப்ரைஸ் அப்படின்றது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1600 rupees வருது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1600 rupees, 1300 rupees அந்த HD பாக்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஃபிட்டிங் எல்லாமே ஃப்ரீ தான். உங்களுக்கு அந்த 300 rupees பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேனலுக்கான சப்ஸ்கிரிப்ஷனுக்கு. இந்த 300 rupees நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடும்போது மட்டும் உங்களுக்கு 6 monthக்கான சேனல்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வரும். HD சேனலும் இன்க்ளூடடாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1609 rupees அப்படின்றது பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6 monthக்கு சேனல் ஃபுல்லாக வந்துட்டுருக்கும். சேனல் 6 monthக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ண தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இல்லை ரீசார்ஜ் பண்ணுறத பற்றி ஏதோ சந்தேகம் இல்லை, வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, நான் டிவியில் பார்க்கணும், டிவியில் எனக்கு போட்டு காமி, அப்புறமேட்டு வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் நல்ல வேணும், இல்லை கேம்ஸ் கூட விளாட்லாம், அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதெல்லாம் போகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் அன்பாக்சிங் வீடியோ. இதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ வேணும்னு கேட்டிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதை வாங்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நான் லிங்க்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய் கூகுளில் போய் Airtel Hd செட்டாப் பாக்ஸ் அப்படின்னு கொடுத்தனாலே அவங்களோட லிங்க் வரும். அதில் போய் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக உங்கள் பிளேஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா, உங்கள் பிளேஸ் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். உடனே கொஞ்சம் நாள் கழிச்சு அவங்களே ஃபோன் பண்ணுவாங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஃபிட் பண்ண வரட்டா இல்லை நாளைக்கு ஃபிட் பண்ண வரட்டா, நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு அந்த ஆண்டனாலாம் கொண்டு வந்திருந்தாங்க, அதெல்லாம் நான் காட்ட முடியல. பட் நான் உங்களுக்கு பாக்ஸ் மட்டும் காமிச்சிட்டேன். ஆண்டனா இது கூட வரும், அப்புறம் ஒரு ஒயரும் வரும். அதில் அவங்களே க்ளீனாக ஃபிட் பண்ணிட்டு அவங்களே போயிட்டாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான் எல்லாத்தையுமே கிளிக் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ், சந்தேகங்கள், அதாவது ரெண்டுமே ஒன்று தான், இதெல்லாம் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.